From 4G, and I live in Chennai, and I like to make some new stuff. I like to do things,
and I like to make things, and I like to talk to Jesus, and I like to pray. When I was anointed, I used to see angels running around, small angels, and I used to see Jesus like going casually, like walking, and I really had the feeling that I'm really anointed. And hope you friends enjoy this. My first vision is, that when I was praying, I saw Satan coming and telling me that if you pray, I will kill your father. From that time onwards, I became really scared and I stopped praying. Three to four years passed and I still did not go to the spiritual level. And then 2019, 22nd December in the morning, when I went to church, I saw the prophet told me that I am going to become a prophet and I will tell the word of God to the people I can't reach. And then that time I knew that I had to be a prophet, and now I'm going back to my spiritual life slowly and slowly. So friends, never get scared when Satan comes to you and tells you any scary stuff. Just rebuke the Satan and God will help you. Tell about a vision on what I was doing, and when I went to my bedroom with my mother and my father, and then we prayed, and then when I went to sleep about late night, 12 o'clock, I saw a vision of, and on about 12 o'clock in the night, I saw God taking me by the finger, and then I even saw my friend, and then God took me and I asked him, where are you taking me? He said, I'm taking you to heaven. And then when he took me to heaven, I saw an angel with a book. I asked him, what is that book for? It is a book of life, he said. And then he had an eraser. He erased something. I don't understand. And the angel told me that you did not obey your parents, and that mistake I am erasing. And then I came back to my own self and I woke up. Malakutti's camp when I was 4 years old, I saw my own place where my grandfather and my grandmother stays. And then when I saw an angel took me to the mountains, and then he had one sword. Then I didn't know why he was holding a sword. Then I saw one demonic figure far away in the other part of the mountain. Then I thought they both are going to fight, but then angel just threw the sword and then the demon died. And then that was my vision. To school of prophets. After that, in the night when I was sleeping, I was standing outside my house, and my mother rang the doorbell. Then my father opened it. Inside I saw a gold, all the sofa, all the furniture were all made of gold, but then some kind of a goat with a black dress was guarding it. Then in the same vision I saw
that I was in a park, I saw some five people who didn't want me to do something. I didn't understand what it was for, but then in my dream, I saw my friend Paul with me. He told me that this is used for placing it in one place, and it will spread to the other place, just like one technology. Then I just went to one place, but then those five people did not allow me to do so. But then I went down and I did it at last, and that was my dream. Hi, my name is Paul, and I'm with my friend Sam, who's here. I like to say about myself and about him. When I was small, I used to go to the park usually, and then I met him. And then we started playing with a ball in a slide, by rolling it up and down. So then that's how we became friends. So till now, we have become friends. And about him, he has always been a nice friend to me, and sometimes he gives excuses also. In the beginning, I used to go to Orthodox Church, and then when I saw him, he used to tell me about this Christianity, then all those testimonies and scriptures, and that's how I felt that I should change myself. And then that's how I came to the Pentecost Church, and then I should be good and all the stuff. Come on! Half years old, I just got up from my bed after sleep, and I just came to the hall. Then I asked my mother for the ball I wanted to play, and she told you can just get it. When I went inside, I saw Jesus. He had a white robe, and he was sitting on a white horse, pure white, and he was going up to heaven. I was happy, but I was even scared. And I was very happy to see Jesus, and Jesus went up to heaven and disappeared. I'm happy, good boy, I'm a bad boy. Now very, very good boy. In the world, you get to know me. உனக்கு மட்டும் தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. சரி, நம்ம மம்மி கிட்ட உன்ன பத்தி கேட்கவா? ஐயோ, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நீ அம்மா கிட்ட கேட்டினா நான் ரொம்ப சுட்டி பையன்னு சொல்லிடுவாங்க. அம்மா கிட்ட கேட்டா சுட்டி பையன் சொல்லுவாங்க. சரி வரியா, டாடி கிட்ட உன்ன பத்தி விசாரிக்கலாம். ஐயோ வேண்டாம் வேண்டாம், தயவு செய்து வேணாம், ப்ளீஸ் விட்டுறேன். இப்பதான் தெரியுது உங்களுக்கு கிளம்ப வெரி வெரி குட் என்ன. சரி, நான் சும்மா தான் சொன்னேன். ஆனா என் ஃப்ரெண்டு சாமுவேல் இருக்கால, அவங்க மம்மி டாடி என் ஃப்ரெண்ட பத்தி சும்மா அவ்வளோ அழகா குட் பாய், ஸ்மார்ட் பாய், இன்டெலிஜென்ட் அப்படி அப்படி சொன்னாங்க தெரியுமா? நீ சொல்றத பார்த்தா என்னால நம்பவே முடியல. என்ன நீ அவ்வளவு மக்கள்ல நீ எப்படி நம்பவ? கம் ஆன், அது என்ன வீடியோ எடுத்துட்டு வந்திருக்க? ப்ரைஸ் தி லார்ட். நான் சாமுவேலோட அம்மா பேசுகிறேன். சாமுவேல் வந்து எங்களுக்கு வந்து ஒரே பையன். அவன் வந்து ஆண்டவரோட கிருபையால் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. எனக்கு வந்து எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகும்போது 2009 நாங்கள் கல்யாணம் ஆகிடுச்சு. பட் 2008 அக்டோபரில் வந்து எனக்கு கல்யாணம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ப்ராஃபிட் வந்து எங்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு நெக்ஸ்ட் த பிகினிங் ஆஃப் த நெக்ஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு மேரேஜ் ஆகும், சேம் இயர் வந்து உங்களுக்கு ஒரு பாய் சைல்டு பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஆண்டருக்கு ஊழியம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாங்க. அப்போது வந்து எனக்கு இந்த அலையன்ஸ் வரலை. அதுக்கப்புறமா அந்த அலையன்ஸ் வந்து 2009 ஃபெப்ரவரியில் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு.
லவ்லி வாஸ் ப்ரெக்னென்ட் ஜஸ்ட் அபவுட் அ வீக் பிஃபோர் லவ்லி வாஸ் ப்ரெக்னென்ட் வி வர் இன் என்எல்ஏஜி அண்ட் வி வர் அட்டெண்டிங் அ ஈஸ்டர் சர்வீஸ் அபவுட் 10 இயர்ஸ் அகோ அண்ட் எவ்ரி டைம் இட் வாஸ் அ லாட் ஆஃப் சிங்கிங் கோயிங் ஆன் அண்ட் எவ்ரி டைம் த சாங் டாக்ட் அபவுட் த க்ரோ ஐ நெவர் ஹேட் அ லாட் ஆஃப் I never had spiritual experiences before that. And every time they talked about the cross, my whole body started shivering and I started crying. In my mind, I kept on telling myself that this cannot be, because I never had spiritual experiences before. But what happened then was every time they talked about the song, led about the cross, I started crying, and I had to sit down during the songs. And almost a week after that, we did the test for the pregnancy test, and we found out that Lovely was pregnant. Pregnant therinjappo romba sandoshama irundhathu. அந்த ஸ்டார்டிங்கில் ப்ராப்ளம் இல்லாமல் இருந்துச்சு, பட் ஆனால் ஆஃப்டர் அ மந்த் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ப்ரெக்னென்சி பீரியட் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அவனோட கிருபை மாத்திரம்தான் என்னை தாங்கினது. நான் ஃபுல்லாக பெட்ரிடனாக இருந்தேன். எனக்கு அந்த ப்ளீடிங் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் வந்ததுனால எனக்கு வந்து ஃபுல்லாக பெட்ரிடனாக இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. தேர்ட் மந்தில் வந்து இவன் வந்து எனக்கு போக வேண்டியது அது அபோஷன் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க. பட் ஆனால் அதுவும் வந்து ஆண்டு கிருபையாக இறங்கி வந்து அந்த நேரத்தில் வந்து சுகத்தை கொடுத்து அவன் அந்த ப்ரெக்னென்சி டைமில் பாதுகாத்தாங்க. ப்ரெக்னென்சியில் செவன்த் மந்தில் வந்து வந்திருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து பிஸ்னஸில் இருந்தாங்க. அப்போது வந்து அந்த பிஸ்னஸ் டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரேயர் டீம் வந்திருந்தாங்க. அப்போ என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் வந்திருந்தாங்க. வந்த டைமில் வந்து வந்த டீமில் வந்து அமெரிக்கன்ஸும் சவுத் ஆஃப்ரிக்கன்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. அதில் அந்த அமெரிக்கன் லேடி வந்து ஒருத்தவங்க வந்து எங்கிட்ட வந்து ரொம்ப கிட்ட வந்து என்ன குழந்தை அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இங்கே வந்து இந்தியாவில் சொல்ல மாட்டாங்க என்ன பேபின்றதை தெரியாது அப்படின்னு. அப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணாங்க, அவங்க பைபிள் எடுத்து வாசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கிட்ட வந்து ஒரு பாய் சைல்டு, இது வந்து சாமியலோட அனாய்டிங் இந்த அந்த பையனுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இஸ் ஆல்ரெடி அனாய்டட் இன் யோர் வூம்ப் அப்படின்னு அவங்க எங்கிட்ட சொன்னாங்க. 8th மந்த்லேயே எனக்கு வந்து ப்ராப்ளம் ஆகி, அதாவது நான் ஹாஸ்பிட்டலில் போக வேண்டி வந்தது. ஹாஸ்பிட்டலில் போய் அங்கே போய் அட்மிட் ஆனதுக்கப்புறம் அவங்க 2 டேஸில் வந்து இவன் பிறந்துட்டான். பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு 1 ஹவர் நல்லா இருந்தான். 1 ஹவருக்கு அப்புறமா வந்து அவன் வந்து என்ஐசியூவில் இருந்தான். சாமியலோட ஹார்ட் ரேட், சாமியலோட ப்ரீத்திங் ப்ராப்ளம் எல்லாமே ஜாஸ்தியாக இருந்தது. எனக்கு எதுவுமே அவங்க இன்ஃபார்ம் பண்ணலை, பிகாஸ் நான் வந்து எனக்கு சிசியர்னா இருந்தனால நான் படுத்திருந்தனால என்கிட்ட எதுவும் சொல்ல, நெக்ஸ்ட் டே தான் எனக்கு தெரியும். அப்படியே ஒரு 7 டேஸ் போயிடுச்சு. 7th டே வந்து நான் வந்து அந்த என்னோடய எனக்கு ப்ராஃபஸஸ் வந்து ப்ராஃபிட்டஸ் நான் நினைவு வந்துருச்சு. நான் உடனே அவங்களுக்கு கூப்பிட்டேன். கூப்பிட்டுட்டு அவங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு பையன் பிறந்திருக்கான், அவன் வந்து இந்த மாதிரி சீரியஸாக இருக்கிறான், என்னென்ன கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னால், நான் இன்றைக்கி கவலைப்படாத, நான் அவன் ப்ரேயர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து நைட்டு ஃபுல்லாக அவங்க ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. ப்ரேயர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் எங்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க, இன்றைக்கி வந்து குழந்தைய வந்து உங்கள் ரூம் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்த அடையாளமும் இல்லை, அவங்களால எதுவுமே டாக்டர்ஸ் எந்த சைனும் சொல்லலை. பட் அன்றைக்கி மார்னிங் அந்த டாக்டர் வந்து அந்த சேம் டாக்டர் வந்து எங்கிட்ட வந்து சொன்னாங்க, இன்றைக்கி வந்து நாங்கள் ஷிஃப்ட் பண்ணுறோம், பையனுக்கு நல்லா ஆயிட்டான், எந்த ப்ராப்ளம் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு கொண்டு வரும்போது அவன் ரொம்ப அண்டர் வெயிட்டில் இருந்தான், 2 கேஜி தான் இருந்தான். 2 வயசு இருக்கும். 2 வயசு இருக்கும்போது ஒரு நாளைக்கு நான் அவனை குளிக்க வச்சிட்ருந்தேன். குளிக்க வச்சிட்ருக்கிற டைமில் வந்து திடீர்னு அவன் வந்து நான் சோப் போட்டுட்ருந்தேன், திடீர்னு என்னை டேப் பண்ணான், என் ஷோல்டரில் எப்படி டேப் பண்ணான். டேப் பண்ணிவிட்டு அவன் சொன்னான், அந்த மாதிரி ஜீசஸ் இஸ் கம்மிங் சூன் ப்ரிப்பேர் அப்படின்னா. விரலெல்லாம் அப்படி வச்சுட்டு அப்படி ரொம்ப சீரியஸாக என்கிட்ட சொன்னான், ஜீசஸ் இஸ் கம்மிங் ப்ரிப்பேர் அப்படின்னா. அவனால் ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட்டாக பேச முடியாது. எப்படி இந்த சென்டென்ஸ் அவனுக்கு வந்துருச்சு, யாரும் சொல்லித்தரலையே ஏதோ, அதாவது அன்றோட வருகையை பற்றி இந்த வீட்டில் அப்படி பேசினதோ யாருக்கிட்டே அவன் கேட்டதும் கிடையாது. அதுக்கப்புறமா வந்து அவனோட கசின் கிறிஸ்பினா வீட்டில் இருந்தான், அவள்கிட்டையும் போய் அதே மாதிரி ஜீசஸ் இஸ் கம்மிங் ப்ரிப்பேர் அந்த சேம் டே அவன் சொல்லியிருக்கிறான். அப்போது வந்து இவனுக்கு ஆண்டு பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு இவன் மூலியமாக அப்படின்னா வந்து எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. வீட்லேயுமே சில நேரங்களை பார்த்தா நாங்கள் ஃபேமிலி ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு எந்திரிச்சு வந்து ஏன் தலையத்தை கை வச்சு ஜெபம் பண்ணுவான். திடீர்னு போயிட்டு அவங்க பப்பாவோட தலையில் கை வச்சு அவன் ப்ரேயர் பண்ணுவான், அதை ரெபியூக் பண்ணுவான். அந்த சாத்தான் அவங்க எப்படியோ கண்ணுக்கு தெரியுது அவனுக்கு.
உடனே அவன் பார்த்து அதை ரெபியூக் பண்ணி அவன் இது பண்ணுவான். அவனுக்கு குட்டி பிள்ளை அவனுக்கு நிற்க முடியாது, எட்டாது. ஸோ அவன் வந்து ஏறி எங்கேயா நின்று எங்கள் தலையில் கை வச்சுட்டு அவன் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பான். ரொம்ப ஒரு மாதிரி ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்காது. அவன் விளையாண்டுட்டு இருப்பான், எல்லாம் பண்ணுவான், பட் ஆனால் அந்த ஒரு வித்தியாசம் நல்லாவே தெரியும். அந்த நேரத்தில் வந்து அவன் சீரியஸ் ஆவான். அப்போவே எங்களுக்கு தெரியும், சரி அனாய்டிங், அவன் அன்றோட அனாய்டிங் தான் அவனை வந்து அப்படி பேச வைக்குது அப்படின்ட்டு. 2019 எண்டில் வந்து நாங்கள் வந்து கேரளா போயிருந்தோம். அப்போது ஒரு ப்ராஃபிட் எங்களை பார்த்துட்டு இந்த மாதிரி சாமியலுக்காக ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது வந்து பண்ணும்போதே சொன்னாங்க இவனுக்கு வந்து சாமியல்ஸ் அனாய்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் பிறக்கும் போது சாத்தான் அவனை கொண்டு போக வேண்டியது, ஆனால் ஆண்டு அவனை பாதுகாத்துருக்காங்க. அது கேட்ட உடனே சாமியலுக்கு அதுக்கு தெரியும்னால அவன் ரொம்ப அழுதான். அன்றைக்கி அவன் ரியலைஸ் பண்ணான். அப்போ அதில் இருக்கையும் வந்துட்டு இந்த அந்த ஒரு ஒரு கேப்பு வரும்போதெல்லாம் அவன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, அவன் வந்து அவனுக்கு வந்து ஆஸ்ட்ரோனட் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு. அப்போ எனக்கு கஷ்டமாக இருக்கும், ஆண்டு இவனுக்கு வந்து நான் வந்து ஊழியத்துக்காக நாங்கள் ஒப்பு கொடுத்துருக்கோமே, நீங்கள் அப்படி தானே சொல்லியிருக்கீங்க இவன் சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வருத்தப்படுவேன். பட் ஆனால் அன்றைக்கி ஆண்டு அவங்ககிட்ட பேசி அவன் புரிஞ்சுக்கிட்டான், அவனுக்கு வந்து ஊழியம் இருக்குது, அன்று வந்து அவனை தொட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது வந்து ஒரு பைபிள் சம்பந்தமான ஒரு ஒரு இது படிக்க போகிறான் அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன் அப்படின்னு அவர் அவங்க சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் வந்து ஏஞ்சல் டிவியில் அந்த கரெக்டாக அந்த வந்து ப்ரொஃபெட்டிக் ஸ்கூல் ஆஃப் ப்ரொஃபெட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்காக வந்தப்போ நாங்கள் திரும்பி வந்து அவனை அனுப்பினோம். அந்த இதில் வந்து அவனுக்கு நல்லாவே வந்து அபிஷேகம் பெற்று மறுபடியும் அவன் எழும்பி இப்போது வந்து பழையபடியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விஷன்ஸ் பார்க்குறதும் ட்ரீம்ஸ் பார்க்குறதும் இப்போ அவனுக்கு வந்து ஒரு ஆண்டு மேலே ஒரு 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 பற்றுதலும் ஒரு வித்தியாசத்தை நல்லாவே நான் பார்த்துட்ருக்கிறேன். Friends, I'm going to tell a verse which I like. Isaiah 40:31. But those who hope in the Lord will renew their strength. They will soar on wings like eagles. They will run and not grow weary. They will walk and not be faint. So friends, why I like this is because those who hope in the Lord will renew their strength. So friends, if you hope on the Lord, you shall renew your strength. தரிசனத்துல அப்புறம் என் ஃப்ரெண்ட பத்தி இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொன்ன விஷயத்துல மொத்த முடிய நேரா வந்துருச்சு போல. இல்லப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் அசினி நல்லா இல்லையா? அப்படி இல்ல, அவங்க அம்மா அப்பா கூட அந்த தம்பி ரொம்ப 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 குட் பாய்ன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஏசப்பாவ பாத்திருக்கா, தரிசனம் பாத்திருக்கா, பண்ணலாம் பாடுறா, எப்படிப்பா இப்படி எல்லாம் சரி விடு, இப்போ என்னோட ஃப்ரெண்ட் சாமுவேல் உனக்காக பிரேயர் பண்ண போறாங்க. நீ என் ஃப்ரெண்டோட சேர்ந்து பிரேயர் பண்ணு. இங்க பாரு, உண்மையா ஜெபிச்சேனா உனக்கு அந்த அபிஷேகம் கிடைக்கும். நீ இன்னும் நல்ல தரிசனத்தெல்லாம் பார்க்கலாம். சரி சரி, அப்ப உடனே நான் உங்க கூட சேர்ந்து ஜெபிக்கிறேன். ஓகே, நீ கண்ணை மூடு, நான் ப்ளே பண்றேன், நீ சேர்ந்து பிரேயர் பண்ணு. Friends, do you also want to get the anointing and see the dreams and visions? Now I'm going to pray for you. Shall we pray? Our loving and heavenly Father, thank you, Lord, that you have helped us to gather this day. Lord, I pray for the children who are watching this channel. Lord, anoint them, Lord. Let them be prophets, Lord, for you, God. And Lord, let them be filled with your anointing, Lord. Help them to feel your presence, and Lord, help them to be prophets, the warriors and the martyrs, Lord, for you, God. Let them feel your presence wherever they go. And Lord, we pray for the children who are having any sickness, Lord. Lord, heal them and fill them with your anointing, Lord. You fill them according to Joel 2:28. Lord, let them be filled, Lord. Those who are watching this channel, Lord,
Let them rise up and get strength, Lord, just like eagles, Lord. Let them go and preach to the world who you are, Lord. Let them go and tell everything what you have to tell to the people, Lord. Lord, you be with them. And Lord, we pray that whatever mistakes they're doing, all the sins and mistakes, please be with them, Lord. Please take out all those, Lord. Let them recognize what they are doing. And Lord, you be with them and let them be filled with your anointing, Lord. We thank you so much, Lord, that your will be done in their lives. We pray all this in Jesus' precious name. நான் போய் ப்ரேயர் பண்றேன். ஓகே ஓகே.